ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இன்றைக்கி ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நீங்கள் இப்போ தான் என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஜப்பான் லைஃப் வித் ஃபேமிலி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டனையும் அப்படியே டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு கரெக்டாக நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெளியே சரியான வெயில் கொளுத்துது பாருங்கள். பின்னாடி நல்லா அந்த சக்ரா லீவ்ஸ் இருக்குது இந்த பக்கத்தில் உள்ள ஸ்கூலில். நான் அந்த கீழே ஏடிஎம் வரைக்கும் போயிட்டு கொஞ்சம் கடைக்கு போயிட்டு போகலான்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்தேன். சரியாக வெயில் கொடுத்தது. இன்றைக்கி தேர்ஸ்டே யூஸ்வலாக வந்து ஒர்க்குக்கு நேம் கொடுக்க மாட்டேன். ஸோ இன்றைக்கி ரெஸ்ட் டே தான். பாப்பா வந்து நூடுல்ஸ் கேட்டுகிட்டே இருந்தா. ஸோ திங்ஸ்லாம் வாங்கிட்டு போயிட்டு இன்றைக்கி நூடுல்ஸ் பண்ணி கொடுக்க போகிறேன், சிக்கன் நூடுல்ஸு. ஸோ இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்னோடய ஸ்டைலில் சிக்கன் நூடுல்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் வந்து இங்கே வந்து இந்த மாதிரி கிடைக்கும் 1 kgக்கு. ஸோ ரெடிமேடு நூடுல்ஸ் தான் போட போகிறேன். வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். நிறைய வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். சிக்கன் நகேட்ஸ் தான் இன்றைக்கி போட போகிறேன். எப்படி போடுறேன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கே அடுப்புலையும் இருக்குது. இது வந்து நம்ம கேப்சிகம், சிவப்பு, மஞ்சள், பச்சை. ஸோ இன்றைக்கி எப்படி நூடுல்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நகேட்ஸை பொரிச்சு நல்லா வந்து ஒரு பீஸை வந்து 3 பீஸாக நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். சிக்கன் பொரிச்ச எண்ணெய் தான் நான் ஊற்றியிருக்கேன். எண்ணெயில் நான் இப்போ வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை போட்டுட்டேன். டைரெக்டாக எண்ணெயிலேயே ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து கேப்சிகம் போட்டுக்க போகிறேன். நல்லா இது வந்து நீளமாக கேப்சிகம் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கினாலும் இந்த மாதிரி நீளமாக வெட்டி போட்டுக்கணும். கேப்சிகம்மை லைட்டாக வந்து வறுத்துக்கலாம், ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் கொஞ்சோண்டு வந்து உப்பும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் அதை வதக்கிட்டு, ஏன்னா கேப்சிகம் வந்து கொஞ்சம் வெந்தாதான் நல்லா இருக்கும் சாப்பிட்டா. ஸோ அதனால வந்து ஃபஸ்ட்டு அதை போட்டுக்கிட்டேன். இப்போ இதில் வந்து ஆனியன் போட்டுக்கிறேன். ஆனியனும் கொஞ்சம் வேகும், லைட்டாக சாப்பிட்டாலும். பாருங்கள், வெங்காயம் வந்து ஓரளவுக்கு சாஃப்ட் ஆயிடுச்சு. பாருங்களேன், கலர்ஃபுல்லாக இருக்குது கேப்சிகம், வெங்காயம். ஸோ இப்போ வந்து நான் வந்து பொரிச்சு வச்சுருக்கிற சிக்கன் நகேட்ஸை, பொரிச்சு வெட்டி வச்சுருக்க சிக்கன் நகேட்ஸை போட்டுக்கிறேன். போட்டுட்டு இந்த ஆனியனோட இதை சேர்த்து கிளறிக்கலாம். வந்து லைட்டாக மீதி இருக்கிற எண்ணெயும் போடுங்க. சிக்கன் பொரிச்ச எண்ணெய். இந்த கேப்சிகமோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனியனும் இந்த குடை மிளகாய் கூட ஃப்ளேவரும் பாருங்க. இதில் வந்து இப்போ நான் நூடுல்ஸை கொட்டிக்கிட்டேன். கொட்டி நல்லா கிளறிக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறிட்டேன். கிளறிட்டு இப்போ இதில் லைட்டாக வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ், சும்மா அந்த கலர் கொடுக்கும் நல்லா. ஃப்ளேக்ஸ் போட்டுட்டேன். அப்புறம் கொஞ்சோன்னு வந்து கெச்சப் போட்டேன். லைட்டாக கொஞ்சோன்னு கெச்சப், கொஞ்சம் ஸ்பைசி ஹாட் சாஸ்ன்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் போட்டேன். அதுக்கப்புறம் இந்த மேயோ கொஞ்சம், ஸ்ரீராச்சா மேயோ கொஞ்சம் போட்டேன். இது மட்டும்தான், இவ்வளோ தான் போட்டிருக்கேன்.
ஏன்னா ரெடி. வேற எந்த ஒரு சாசஸ் எதுவுமே போடலை. ஏன்னா இது லைட்டாக இருந்தால் தான், மைல்டாக இருந்தால் சூப்பராக இருக்கும். நம்ம எப்பயுமே நம்ம ஊர் ஸ்டைலில் மசாலா அது இதுன்னு போட்டு பண்ணுறது தான். ஸோ இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா டிஃப்ரெண்ட்டாக ஒரு லைட் ஃப்ளேவரி டேஸ்ட் இருக்கும். பாருங்கள், நூடுல்ஸுமே இப்படி உதிரி உதிரியாக இருக்கும். ரொம்ப நம்ம சாஸு கெச்சப்லாம் போட்டோம்னா ஒரு மாதிரி சொதன்னு ஆகிடும். பாருங்கள், இது நல்லா உதிரி உதிரியாக நூடுல்ஸ் வந்து எடுத்து சாப்பிட பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இங்கே நூடுல்ஸ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே இந்த ஆள் ஒரு கூப்பிடாடு போட்டார். என்னை பண்ணி முடிக்கவில்லை. உன் தூக்கம் டைம் இன்னைக்கு ரொட்டீன் மாறிடுச்சு. என்ன தூக்கம் வருதுல்ல, பாக்குது பாரு. ரையான் குட்டிக்கு லைட்டாக ஃபீவர் அடிக்குது. அப்படியே அசந்து படுத்துட்டான். ஏம்மா ஏம்மா ஃபீவர் அடிக்குது இல்லைக்கு? ஒரு பக்கம் தூக்க சைக்கிள் இன்னைக்கு மாறிடுச்சு. என்னம்மா ஏம்மா என்னம்மா செய்யுது பிள்ளைக்கு? ரையான் கெபி, பிள்ளைக்கு காய்ச்சல் அடிக்குதுமா. இங்கேப்பா நூடுல்ஸ்மா, சூப்பர் நூடுல்ஸ். பா, அக்கா நோந்து வந்து கேக் சாப்பிட்றாங்க. குட் கேர்ள் அல்ஃபீனாமா. வாங்க ரையான், நூடுல்ஸ் யாமி. வாங்க. ஒரு பக்கம் முடியல. வா மாட்டேன். வாடா தங்கம். நூடுல்ஸ் பாருங்க, நூடுல்ஸ் நூடுல்ஸ். ஃப்ரைடே நம்ம வீட்டில் மட்டன் ரோஷ் தான் பண்ணிகிட்ருக்கேன். இங்கிட்ட மட்டனை வந்து வேக வச்சுட்டேன். ஸோ இதில் பொட்டேட்டோ போட்டு மட்டன் ரோஸ் மசாலா போட்டு நல்லா வந்து பொட்டேட்டோ வேக வச்சிட்ருக்கேன். இதுதான் ஃப்ரைடே முக்கியமான வேலை. பாத்திரம்லாம் விளக்கி வச்சிட்டேன். நேற்று பண்ண நூடுல்ஸ்லாம் விளக்கி வச்சாச்சு, காலி ஆகிடுச்சு. ரையான் டிவி பார்த்துட்ருக்காங்க. ரையான் தான் நாட் ஃபீலிங் வெல். செம்மையாக காய்ச்ச, நேற்று சளி இருக்குது. கறியை மட்டும் எடுத்து போட்டாச்சு. இப்போ இதை நல்லா வத்த விடுவோம், சிம்மில் வச்சு மூடி போட்டு. மட்டன் ரோஸ் ரெடி ஆயிடுச்சு, நல்லா வத்திடுச்சு. ஸோ அடுப்பு அமர்த்திட்டேன். நான் ஏற்கனவே ஒரு தனி வீடியோ மட்டன் ரோஸ் எப்படி பண்ணுறதுன்னு போட்டிருப்பேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். ரையான் வந்து அப்படியே வச்சுட்டான். அவனுக்கு சுத்தமாக சாப்பிட முடியல, த்ரோட் இன்ஃபெக்ஷனாக இருக்குது. ஸோ மீதி வச்ச விட நானும் சாப்பிட போகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் மக்களே. உடம்பு சரியில்லை இன்னைக்கு, சரியான தலைவலி காலையிலேருந்து. இப்போ ஒர்க்கு வேறு கிளம்பியாச்சு. எங்கம்மா போறீங்க? கார்ல ஏறி? அப்படியா விஷயம், அப்படியா விஷயம். நீ செஞ்சியா அப்படி? அல்ஃபி இறங்குறாங்க. அவன் டயர்டுப்பா. இவனை முன்னாடி வச்சு சீட் பெல்ட் தான் போடணும். வர்க்கம் பிடிச்சிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு ரையான் குட்டிக்கு முடியலை, எப்படி சமாளிச்சாங்கன்னு தெரில. போய் பார்ப்போம். நம்ம ஆள் இன்னும் வரல, என்னன்னு தெரில. இன்னைக்கு இன்னும் வரல. ரையான் குட்டி சேட்டை பண்ணானா? ஏதாவது கரெக்டாக கிளம்புற நேரத்தில் ஏதாவது பண்ணியிருப்பான், ஏதாவது ஆகி போயிடுவான், ஏதாவது பண்ணிடுவான் கிளம்புற நேரத்தில். ஸோ அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் லேட்டாக வருவாங்க. பார்த்துட்டான்.
இல்லை இடிச்சிருப்போம் இன்னும். அழகா பேசினாங்க.